பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம திருமதி.இல்லம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல், அதாவது நம்ம திருமதி.இல்லம் சேனலுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொன்மணி வெட் கிரைண்டர். இந்த கிரைண்டர் ஏன் எனக்கு கிஃப்ட் வந்திருக்கு அப்படின்றதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. நான் வந்து ஒரு 1 இயர் பிஃபோர் வந்து இந்த மினி கிரைண்டர் பற்றியான ஒரு ரிவ்யூ, அதாவது நான் இது காசு கொடுத்து வாங்கிட்டு நான் இதுக்கான ரிவ்யூ ஒன்று போட்டிருந்தேன். ஸோ அந்த ரிவ்யூ நிறைய பேருக்கு பிடிச்சி நிறைய வந்து சேல்ஸ் ஆச்சு அவங்களுக்குன்னு சொல்லி எனக்கு ஒரு பெரிய கிரைண்டர் 3 லிட்டர் கிரைண்டர் வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் எனக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம சேனல் மூலிமா வந்து அவங்களுக்கு அந்த வீடியோ பண்ணதுக்கான ஒரு சின்ன காம்ப்ளிமெண்ட்டாக இந்த கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு என்னோட ஒரு வீடியோக்கான ஒரு ரிசல்ட்டாக இந்த கிரைண்டர்னு நினைக்கிறப்போ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. நான் ஆல்ரெடி 2 கிரைண்டர் வச்சுருக்கேன். பட் இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஒருத்தங்க நம்மளோட வேலை பிடிச்சிருக்கு, உங்களோட வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுக்கான ஒரு காம்ப்ளிமெண்ட் சொல்லி ஒரு விஷயம் கொடுக்குறப்போ அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அண்ட் இந்த கிரைண்டர் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான கிரைண்டர். எனக்கு நம்மளுக்கு கிஃப்ட்டுன்னு எது வந்தாலும் அது நம்ம ஸ்பெஷலாக தான் ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அப்படி பார்க்குறப்ப நம்மளுக்கு எத்தனை கிரைண்டர்ஸ் இருந்தாலும் இது எனக்கு ஸ்பெஷலான கிரைண்டர் தான். ஸோ இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே உள்ளே வந்து ஒரு என்வலப் இருந்ததுங்க. அதில் வந்து 2 லெட்டர்ஸ் இருந்தது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பில் காப்பி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தேங்க்யூன்னு சொல்லி ஒரு காம்ப்ளிமெண்ட் லெட்டர் இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த யூடியூப் மூலிமா எனக்கு நிறைய விஷயங்கள் கிடச்சிருக்கு, நிறைய சொந்தங்கள் கிடச்சிருக்கு. அதே மாதிரி நான் பண்ண ஒரு வீடியோ மூலிமா எனக்கு திருப்பி ஒரு அழகான பரிசு கிடைக்கணும் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த கிரைண்டர் தான், அந்த குட்டி கிரைண்டரை வந்து என்னோடய அம்மாக்காக வாங்கி கொடுத்தேன். ஏன்னா அந்த டில்ட்டிங் கிரைண்டர் அப்படின்றதுனால எங்கள் அம்மாவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வாங்கி கொடுத்தேன். சரி கொடுக்குறோம், நம்ம ஒரு சின்ன ஒரு வீடியோ எடுத்துகிட்டு கொடுக்கலாம்னு சொல்லி எடுத்த வீடியோ தான் அது ரொம்ப நல்லா ஹிட் ஆகி நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அது மூலியமாக எனக்கும் இந்த காம்ப்ளிமெண்ட் கிடச்சிது. ஸோ இதுக்கு நீங்களும் ஒரு காரணம். நீங்கள் இவ்வளோ எனக்கு சப்போர்ட் கொடுக்கறதுனால தான் எனக்கு இந்த அளவுக்கு எனக்கு வந்து ஒரு ரீச் கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறப்போ இதில் என்னென்ன இருக்குன்றப்போ ஒரு நம்மளுக்கு வந்து தேங்காய் வந்து துருகிற ஒரு கோகோனட் ஸ்க்ராப்பரும் அந்த ஒரு அக்சசரியும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம கோதுமை மாவு பிசைஞ்சக்கூடிய அந்த ஒரு ஃபிட்டிங்கும், அடுத்தது வந்து நம்ம நார்மலாக ஸ்பேச்சுலாவும் இருந்தது. பட் இது வந்து 3 லிட்டர் கிரைண்டர், பெரிய கிரைண்டருங்க இது. ஸோ நிறைய பேர் வந்து அந்த வீடியோலேயே கேட்டிங்க, அதாவது டில்ட்டிங் மாடல்லையே வந்து உங்கள்கிட்ட 3 லிட்டர்ஸ் கிரைண்டர் இருக்கா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 3 லிட்டர் கிரைண்டர்ஸ் தான் எனக்கும் அனுப்பிச்சிருக்காங்க அவங்க. ஸோ இதுவும் டில்ட்டிங் மாடல் தான். ஸோ நிறைய பேருக்கு வெயிட் தூக்க முடியாதுன்றவங்களுக்கு இந்த டில்ட்டிங் மாடல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஆப்ஷனுங்க. ஸோ எனக்கும் கண்டிப்பாக தேவைப்படும். எனக்கும் நிறைய வந்து வெயிட் தூக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அதே மாதிரி இதோட குவாலிட்டி நான் சொல்லவே வேண்டாம். பொன்மணி வந்து வருஷம் இப்போ நேற்று வந்த ப்ராடக்ட் கிடையாதுங்க. பல வருஷங்களாக இருக்கிற ப்ராடக்ட், கோயம்புத்தூர் பேஸ்ட் ப்ராடக்ட்ன்றதுனால ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் அதே மாதிரி அதோட லைஃப் டைம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா எடுத்து கொடுக்கும் நம்மளுக்கு. ஸோ டிசைன் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டில்ட்டிங் மாடல். கீழே ஸ்டாண்டு உங்களுக்கு இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் வரும். நார்மலாக வந்து அயன் ஸ்டாண்டு கொடுப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டீல் ஸ்டாண்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ரஸ்ட்டு பிடிக்காது, துரு பிடிக்காது. அண்ட் எல்லாமே நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட் தான். அதே மாதிரி ஒரு காம்பனண்ட்டுமே வந்து குவாலிட்டியாக வந்து கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நான் டீட்டெயில் ரிவ்யூ வந்து நான் கொடுத்துருக்கேன். அதாவது 1.5 லிட்டர் கிரைண்டர் கொடுத்துருக்கேன். ஏன்னா அந்த வீடியோ நீங்கள் செக் பண்ணி பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். மினி கிரைண்டரோட ரிவ்யூ அது நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா அதே சேம் டில்ட்டிங் மாடல்லையே 3 லிட்டர் கிரைண்டர். இது ரொம்ப சூப்பராக இருக்குல்ல? ஸோ உங்களுக்கு நான் ஒன்றா ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டோன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஹெவி வெயிட் ஸ்டோனுங்க, நல்லாயிருக்கு. இந்த ஸ்டோன் எடுக்கிறதுக்கு மேலே ஸ்க்ரூ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அதை நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து ஈஸியாக நம்ம எடுத்துடலாம் இதை. ஸோ இந்த ஸ்க்ரூ மாதிரி இருக்கிற அந்த நாபை எடுத்துட்டோம் அப்படின்னா மேலே இருக்கிற ஸ்டோனை நம்ம எடுத்துடலாம். இதில் எல்லாமே நம்ம தனித்தனியாக வந்து டிட்டாச் பண்ணிக்கலாம், அதாவது கழட்டிக்கலாங்க. ஸ்டோன்லேருந்து கீழே ட்ரம்பர்லேயும் எல்லாமே கழட்டிக்கலாம். ஸோ உங்களுக்கு இது வந்து அது ஃபிக்ஸ்டான்னு பயமே வேண்டாம். ஸோ நம்ம ஸ்டோன் எடுத்துட்டேன் பாருங்கள். ஸ்டோன் நல்லா வெயிட்டாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், நல்லா வெயிட்டாக இருக்குது. ஸோ இதை நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எப்படி அரைக்குதுன்னு சொல்லிட்டு நான் எனக்கு உங்களுக்கு டெமோ காட்டுறேன். வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வேணும்னா உங்களுக்கு வந்து அது எப்படி அரைக்குதுன்னு காட்டுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ட்ரம்னால பெரிய சைஸாக இருக்குது. இப்போ இதுவும் நம்ம கழட்டிக்கலாம். நான் லாஸ்ட் அந்த குட்டி கிரைண்டரில் நான் வந்து கழட்டி காட்டல இல்லையா? ஸோ இதில் காட்டுறேன் பாருங்கள். ஜஸ்ட் எப்படி நம்ம கழட்டி எடுத்துடலாம் ட்ரம்மை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சாட்சியும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து இது மாதிரி எடுத்துகிட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப நல்லா இருக்குல்ல? டில்ட்டிங் மாடல் வந்து எப்போவுமே ரொம்ப ரொம்ப பெஸ்ட். வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருக்காங்க, இல்லை வெயிட் தூக்கக்கூடாது, யூட்ரஸ் ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்களுக்குலாம் வந்து டில்ட்டிங் மாடல் அப்படின்றது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து வெயிட் தூக்க முடியாமல் நீங்கள் அழகாக இப்படி சாய்ச்சிக்கிட்டு நீங்கள் மாவும் எடுத்துடலாம், நீங்கள் வந்து கிரைண்டரும் கழுவிக்கலாம். ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதே மாதிரி திருப்பி நம்ம வச்சுக்கலாம்.
ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம இதை வந்து ஃபிட் பண்ண முடியும். அண்ட் மேலே வந்து அந்த ஸ்க்ரூ போட்டுட்டு நீங்கள் மூடியை போட்டுட்டு நீங்கள் வந்து அரைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மாவு வெளியில் வரவே வராது, சிந்தவும் சிந்தாது. ஸோ மூடி போடுறேன் பாருங்கள், கரெக்டாக போய் உட்காந்துக்கும். அண்ட் இது கூட என்னென்ன ஃபிட்டிங்ஸ் வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டா நீடர், கோதுமை மாவு பிசைறதுக்கான ஃபிட்டிங் கொடுத்துருக்காங்க. நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள், சூப்பராக நிறைய மாவு பிசைஞ்சிக்கலாம். அண்ட் ஒரு ஸ்பேச்சுலா கொடுத்துருக்காங்க, ஒரு கோகோனட் ஸ்க்ராப்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி 3 ஆக்சசரிஸ் இதோட வருது நம்மளுக்கு. ஸோ பார்த்தீங்க இல்லையா, இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். எனக்கு கிடைச்ச காம்ப்ளிமெண்ட் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அண்ட் இந்த காம்ப்ளிமெண்ட் உங்களால் தான் கிடச்சிது. நீங்கள் கொடுத்த அந்த சப்போர்ட்னால தான் இந்த காம்ப்ளிமெண்ட் கிடச்சிது. அண்ட் இந்த சப்போர்ட் கொடுத்தவங்க எல்லாருக்குமே மிக மிக ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்தது இது எப்படி மாவு அரைக்கிறது நான் வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு உங்களோட ஷேர் பண்ணுறேன். அண்ட் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் அண்ட் காட் பிளெஸ் யூ.